வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்னோடய தோட்டத்தில் ரோஜா செடிங்களை மட்டும் பார்க்கலாமா? பாருங்கள், இது நாட்டு ரோஜா செடி, ரெட் கலர். ரெண்டு பூ பூத்துருக்கு, நிறைய முட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு இன்னும் 2 டேஸில் பூத்துடலாம். அதுக்கடுத்து இங்கே ஒயிட் கலர் ரோஸ், ஆனால் இதில் பூ பூக்கல இன்னும். இது பூத்துது, ஆனால் இப்போதைக்கு எதுவும் இல்லை. 1-2 பூ தான் பூத்துருக்கு, இன்னும் பெருசாக வளரணும் அவங்க. அதுக்கடுத்து இங்கே முல்லைச்செடி விழுந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்து இங்கே ரெட் கலர் ரோஸ், நல்ல டார்க் ரெட்டு, பெருசாக பூப்பாங்க. 1-2 பூ பூத்தாங்க, இன்னும் பூக்கலை இவங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலெல்லாம் விட்டுருக்காங்க இப்போ தான். அதுக்கடுத்து இங்கே எல்லோ கலர் ரோஸ், இலெல்லாம் உதிர்ந்துச்சு. இப்போ தான் துளிர்த்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இலை தெரியுது. இப்போ தான் வருவாங்க இனிமேல் இவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கடுத்து இவங்க பிங்க் கலர் அவங்க. இப்போ எதுவும் பூ இல்லை இந்த செடியிலையும். நல்ல பெரிய செடி தான், பூப்பாங்க இனிமேல். அதுக்கடுத்து ஆரஞ்சு கலர் ரோஸ், சின்னதாக முட்டாக இருக்காங்க இப்போ இவங்க. இவங்களுக்கு அடுத்து இங்கே இன்னொரு ரோஜா செடி, இது பிங்க் கலர் ரோஸ். இதுலேயும் ஒரு சில பூ தான் பூத்துது, பூச்செல்லாம் நிறைய இலையை கடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வர இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்கு. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.